தூய யோவான் எழுதிய நற்செய்தி பிரிவு 8 இறைவசனம் 7. இயேசு அவர்களை நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். ஜெபம். பாவங்களை மன்னித்து பரிவன்புடன் எம்மை காக்கும் இறைவா, விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை நீர் கனிவுடன் கண்ணோக்கினீர் என்பதை நாங்கள் அறிகின்றோம். நாங்கள் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டும், எங்களை கண்ணோக்கி அருளும். மனிதர்களாகிய நாங்கள் அனைவரும் பாவம் செய்வது எங்கள் மனித இயல்பு என்பதை அறிந்து அனைவரையும் முழு மனதுடன் ஏற்று வாழ அருள் தாரும். ஆமென்.